மயிலு, அம்மா பூ கட்டணும். நீ இறங்கு. அது சாப்பிடுற ஜாமானுமா? மயிலுமா இறங்க, அம்மா பூ கட்டணும். அம்மா பூ கட்டிட்டு இருக்கணும்ல. டேய், நீ மாடியில இறங்கி உட்காந்து ஹவுஸ் பண்ணிட்டு இருக்க. அம்மா வேற பூ கட்டி வச்சிருக்கேன். கட் பண்ணிடாத. பூ வச்சு நீ என்ன பண்ண போற? தலைக்க வைக்கிற சொல்லு. தலைக்க வைக்கணும் உனக்கு. உன்ற முடியல நிக்குமாடா குட்டி வாளு. அது என்னடா சாப்பிடுறத கருவாச்சி. ஏய், சொன்ன வச்சு கேப்பியா? கேட்க மாட்டியா? கேட்க மாட்டியா? டேய், லேட் ஆச்சு தங்கம், இறங்குமா. தங்க பூ விரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் பூ கட்டணும். உங்ககிட்ட தான் பேசுறேன். மயிலே, அம்மா உங்ககிட்ட தான் பேசுது. மயிலே, கேக்குதா இல்லையா? மயிலே, இறங்குடா தங்கம். உங்ககிட்ட தான் பேசுற. கோபப்படுத்தாத அம்மாவ. நான் பூ கட்டணும்டா. அங்க பாரு, சிட்டு மிட்டு பாரு, எவ்வளவு அழகா இருக்காங்க பாரு. ஃபேன்ல இருக்காங்க. நீ மட்டும் தான் வாழைத்தனம் பண்ற. பூ உனக்கு எதுக்கு? இப்ப பேசு. உங்ககிட்ட தான் பேசுற. பேசுடா. மயிலு, நான் உங்ககிட்ட தான் பேசுறேன். காது கேக்குதா இல்லையா உனக்கு? பூ வச்சு நீ என்ன பண்ண போற? ஏய், ஓய் ஓய், இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு. பூ எதுக்கு உனக்கு? டேய், அது என்னடா பண்ற? பூ எடுத்து பூ கட்டி தரையா அம்மாக்கு? அம்மா பூ கட்டணும். இவனுக்கு சாப்பிட்றக்கா வேணும் பூவு. என்ன சாப்பிட்ற ஜாமானமா? பூடா தங்கம். உனக்கு தெரியல இல்லையா? டேய், நான் உங்ககிட்ட தாண்டா கத்திட்டு இருக்கேன். காது கேக்குதா இல்லையா உனக்கு? மயிலு, மயிலு, ஏன் இப்படி பண்ற? செல்லக்குட்டி, சரி அந்த ஒரு பூ போது, நீ போ. அம்மா பூ கட்டுறேன். என்னது? ஏய், நூலு வேணுமா? நூல் வச்சு கட்டுறேன். எனக்கு மாவனை உன்னை சேர்த்து பிடிச்சு கட்டி போடுவேன். மயிலுக்கு அந்த புளியில போய் உள்ள போடணுமா? மயிலுக்கு. மயிலே, சரி உனக்கு அந்த பூ போது. நீ இறங்கு, நீ இறங்கு. மடி விட்டு இறங்கு. மடியில் மட்டும் வந்து ஜம்முன்னு இறக்கி வந்துக்கிறது குட்டி வாளு. ஓய், உங்ககிட்ட தான் பேசுறேன். இறங்கு கீழே. நீ இறங்கினா தான் பூ கட்ட முடியும். அம்மா, நூல் எதுக்கு உனக்கு? பாரு, நீ பண்றத பார்த்து சிட்டு மிட்டு வர்றாங்க பாரு. எல்லாம் நீ பண்ற வேலை. உனக்கு என்ன? நீ வந்துட்ட. அட குட்டி வாளுகளை, நீங்க 3 பேர் வந்தீங்க. நான் என்ன பண்றதம்மா? ஏற்கனவே லேட் ஆச்சு. பூ விரிஞ்சு போச்சு. இங்க பாரு, மயில் ஒரு பக்கம் சேட்டை பண்ணுதுன்னா நீ ஒரு பக்கம் சேட்டை பண்ற. காலத்துல சிக்கிக்கு போது குட்டி வேலை. சும்மா இரு. லைனா ஒவ்வொருத்தர இறங்கி வாங்க. நான் பூ கட்ட விடுவீங்களா இல்லையா? நீ கவரோட என்ன பண்றடி? வந்துருச்சு பாரு. அவங்களோட பேசுனா மட்டும் கோவம் மட்டும் உனத்தையே வந்துரு. மயிலு, போதுமா? முடிச்சுடா? சந்தோஷமா? எல்லாம் களைச்சு போட்டாச்சு. இப்போ திருப்தியா?
ஏய் உங்க 2 பேர்த்து இப்போதான் நல்ல பிள்ளைங்கன்னு சொன்னேன். சமத்தா ஃபேனில் உட்காந்துருக்குன்னு சொன்னேன். அது பொறுக்கல இடம் உங்க 2 பேர்த்துக்கு சுட்டுமிட்டு. மயில ரவுஸ் பண்ணது நீயே வந்துட்டு பாரு 2 பேரும். நீ கவரை ஓட்டப்படாதீங்க, அது திங்கிற ஜாமம் இல்ல. என் மயிலே அதர் வாக்கில் பண்ணிட்டு போயாச்சு. இதுவே 2 பேர் கவரை பிச்சுட்டு இருக்கீங்க. உனக்கு ஃபோன் வேணுமா? நீ என் ஃபோன்லயே கண்ணா இருக்கிறியே நீ. சிட்டு எப்ப பார்த்தாலும் ஃபோன்லயே தான் கண்ணா இருக்கு. சிட்டு ஓய் பண்ற வேலையை பண்ணிட்டு அண்ணா மேல போய் உட்காந்தாச்சு. போ நீயும் போய் திருநாட்டு போய் செல்வா நாட்டை போ. மணி 8 ஆச்சு, மணி 8:30 ஆச்சு நைட்டு. நான் பூவை கட்டுற பூவை எல்லாம் விரிஞ்சிருச்சு பாரு. அப்பா வந்தாச்சு. எனக்கு என்ன பூ எல்லாம் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க. அப்பா வந்து நான் ஓடி போயிருங்க சவுண்டு கேட்டோன்னே. கருவாச்சிங்களா வாழை திறந்த பாரு. அதை விட அது எதுக்கு கவர்ல தான் இருக்கு.